ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமே. நம்ம வீட்டில் ஸ்டவ் பற்ற வைப்பாங்களே, அந்த லைட் வந்து புது லைட்டர் வாங்கியிருப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு பழைய லைட்டர் வந்து அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருப்போம். இப்போ வந்து அந்த மாதிரியான லைட்டர் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. நான் சொன்ன மாதிரி இந்த லைட்டர் எப்படி ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ எந்தளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தெரில, ஆனால் கொஞ்சமாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த லைட்டர் எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒழுங்காக வேலை செய்யாது, டிக் டிக்னு வராது. அதை தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். பின்னாடி இங்கே ஒரு ஓப்பன் இருக்கும், அதை நீங்கள் கழட்டினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி உள்ள ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து ஒரு மெட்டீரியல் இருக்கும். இந்த பார்ட்டில் தான் வந்து நம்ம இப்போது ஃபால்ட்டே கண்டுபிடிக்க போகிறோம். என்ன ஃபால்ட்டுனா